வாகனவியல் தமிழ். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோபிநாத். வாகனவியல் தமிழ் மெக்கானிக்கல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹீரோ ஹோண்டா இந்த கம்பெனியில் வரக்கூடிய ப்ரோ மாடல் பைக்ஸ், அதாவது ஸ்ப்ளெண்டர் ப்ரோ, பேஷன் ப்ரோ, சிடி டீலக்ஸு, இப்போ வர ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ், ஸ்வில்ஸ்டார் 20 இது மாதிரி வண்டிகளில் வரக்கூடிய செல்ஃப் மோட்டரை எப்படி நம்ம கார்பன் பிரஷ் மாற்றுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்டர் கொஞ்சம் வித்தியாசமாக வரும். செல்ஃப் மோட்டருக்குள்ளேயே பார்த்திங்கன்னா 2 கியர்ஸ்லாம் வரும். அது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான மோட்டர் இது. இப்போ இந்த மாதிரி ப்ரோ மாடல் பைக்கில் நம்ம எப்படி செல்ஃப் மோட்டர் வந்து கார்பன் பிரஷ் மாற்றி சர்வீஸ் பண்ணுறது சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஸ்ப்ளெண்டர் i3s இது. இதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் மோட்ரு இங்கே தான் இருக்குது. இந்த செல்ஃப் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேக்னட்டோட ஒரு செயின் மூலமாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. நம்ம மற்ற வண்டியில் செல்ஃப் மோட்ரு எப்படி கார்பன் பிரஷ் மாற்றுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். நம்ம இந்த வண்டிக்கு இது வரைக்கும் வீடியோ போட்டதில்லை. இதில் வந்து நம்ம செல்ஃப் மோட்டர் கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மேக்னட் டோரை கழட்டி தான் வெளியே எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம செல்ஃப் மோட்டரை மேக்னட் டோர் கழட்டி வெளியே எடுத்துருவோம். மேக்னட் டோர் பார்த்தீங்கன்னா ஒரு 4 போல்ட் வரும். அந்த 4 போல்ட்டு பார்த்தீங்கன்னா 8 mm போல்ட்டு தான். அது 8 டியூப் பாக்ஸ் போட்டு ஈஸியாக கட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம 4 போல்ட்டையும் கழட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா 2 போல்ட்டு ஷார்ட் சைஸில் வரும், ஒரு போல்ட்டு பெரிய சைஸு, ஒரு போல்ட்டு சின்ன சைஸ் வரும். கரெக்டாக பார்த்துக்கணும். கரெக்டாக அதே மாதிரி அந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ கேஸ் பார்த்தீங்கன்னா வெளில வந்துடும். நியூட்ரல் லைட் ஒயர் இந்த இடத்துல கனெக்ட் பண்ணிப்பாங்க. நியூட்ரல் லைட் சுவிட்சில் அந்த ஒயர் எடுத்து விட்டிங்கன்னா கேஸ் வெளில வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு செல்ஃப் மோட்டர் வந்து இதுதான் செல்ஃப் மோட்டரோட இது சாஃப்ட்டு. அந்த சாஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கிள் மூலமாக ஒரு கியர் ஜாயின் பண்ணி அதை வந்து மேக்னட்டோட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த சர்க்கிள் இப்போ கழட்டி எடுத்துகிட்டு தான் நம்ம செல்ஃப் மோட்டர் வெளியே எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு சர்க்கிள் இப்போ கழட்டி எடுத்துடலாம். சர்க்கிள் பிளேயர் பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னல் சர்க்கிள் பிளேயர், அதை போட்டு இது வெளியே எடுத்துருவோம். அவ்வளோதான், இந்த சர்க்கிள் தான். இது எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கியர் வந்து இப்போ ஃப்ரீயாக வெளில வரும். இப்போ நம்ம செல்ஃப் மோட்டரை கட்டிடலாம். இப்போ செல்ஃப் மோட்டர் பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் நெகட்டிவ் லைன் போவோம். அதோட சாக்கெட் இது தான். இந்த சாக்கெட்டை கட்டி எடுத்துருவோம். ஒயரிங் கிட்லேருந்து இதை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயர் வந்து செல்ஃப் மோட்டர் கனெக்ஷன் போகாது, தனியாக எடுத்துட்டோம். இப்போ இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா செல்ஃப் மோட்டர் வந்து 3 8 mm போல்ட்டில் மவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த 3 8 mm போல்ட்டையும் நம்ம கட்டி எடுக்கணும். அதில் ஒரு போல்ட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு எர்த் ஒயர் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. பேட்டரியிலேருந்து வரக்கூடிய அந்த எர்த் ஒயரை டேரெக்டாக செல்ஃப் மோட்டரில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. செல்ஃப் மோட்டரோட பாடியில் அந்த 3 போல்ட்டையும் லூஸ் பண்ணி எடுத்துகிட்டு செல்ஃப் மோட்டரை இப்போ நம்ம வெளியே எடுத்துடலாம். மற்ற வண்டிகளாம் நம்ம செல்ஃப் மோட்டர் மவுண்டிங் போல்ட்டு மட்டும் கட்டிட்டு வெளியே தட்டினா வந்துடும். ஆனால் இந்த மாதிரி சில வண்டிகளில் பார்த்தீங்கன்னா சர்க்கிளிப் போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி வண்டியில் நம்ம வந்து மேக்னட் டோரை கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் சர்க்கிளிப்பை கட்டிட்டு தான் எடுக்க முடியும். ஓகே, கட்டியாச்சு. அவ்வளோதான், செல்ஃப் மோட்ரு வெளில வந்துடும். இதுதான் ஸ்ப்ளெண்டர் ப்ரோ, அதாவது இதுதான் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஹோண்டாவில் வரக்கூடிய ப்ரோ வண்டிகளோட செல்ஃப் மோட்ரு. இதை கட்டி உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோட்டரில் வந்து இந்த 3 ஸ்டார் ஸ்க்ரூ கட்டணும்னா இந்த மேக்னெட் வெளில வந்துடும். இதில் வந்து நம்ம மார்க்லாம் பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த மோட்டர் வந்து மாற்றிலாம் மாட்ட முடியாது. கரெக்டாக அந்த பொசிஷனில் தான் உட்காருங்க. அதனால் நம்ம தைரியமாக கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற மோட்டர்லாம் நம்ம மார்க் பண்ணிட்டு கட்டுவோம். இதில் மார்க் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த 3 போல்ட்டையும் கட்டி எடுத்துருவோம். நம்ம 3 போல்ட்டையும் கழட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மேக்னெட்டை வெளில எடுத்துருவோம். இதுதான் மேக்னெட். இது ஆர்மச்சூரு, இது மேக்னெட்டு, இது உள்ள வர கார்பன் பிரஷ். இதுதான் அது. இது நெகட்டிவ், இது பாசிட்டிவ். அதுக்கு தேவையான 2 ஸ்ப்ரிங்கு, கார்பன் பிரஷ்ஷை வெளியே தள்ளுறதுக்கான ஸ்ப்ரிங்கு. இப்போ நம்ம இந்த 2 ஸ்க்ரூவும் கட்டினோம்னா அந்த கார்பன் பிரஷ்ஷோட பாடியை கட்டி வெளியே எடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா கார்பன் பிரஷ் வந்து பரவாயில்ல, ஒரு 50% இருக்குது. இருந்தாலும் வந்து கஸ்டமர் வண்டி வந்து ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் மாற்றவே இல்லைங்க, மாற்றிருங்கன்றாரு. சரி, ஓகே, மாற்றிடுவோம். சர்வீஸ்லேயே மாற்ற சொல்லிட்டு இது விட்டாலும் இன்னும் ஒரு 3 மாதம் 2-4 மாதம் ஓடலாம் வாய்ப்பு இருக்குது. நம்ம செல்ஃப் யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணோன்னா, இந்த ஃபுல்லாக அந்த கார்பன் துகள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் ஃபுல்லாக பக்காவாக ஏர் அடித்து க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணால் தான் நம்ம வந்து மோட்டர் வந்து சர்வீஸ் பண்ண கரெக்டாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி பக்காவாக க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிட்டு மேக்னெட்டுக்குள்ளேயும் அதே மாதிரி இந்த ஓரிங் எடுத்து வச்சுருங்க பத்திரமா.
எதுக்காகனா மோட்டர் உள்ள தண்ணி போகாமல் இருக்கிறதுக்காக அந்த ஓரிங். ஆர்மேச்சரும் நல்லா இறச்சி க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அடுத்து என்ன பண்ணோன்னா, நம்ம பாசிட்டிவ் டெர்மினலில் இங்கே கனெக்ட் பண்ணியிருக்கிற அந்த ஸ்க்ரூ கழட்டினீங்கன்னா அந்த ஒயர் தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை டெர்மினல் மாற்ற முடியும். ஸ்டார் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு கட்டிடலாம் ஈஸியாக. இதெல்லாம் ஸ்லிப் ஆகாமல் கரெக்டாக கட்டணும். ஏன்னா ஸ்லிப் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் அதை கட்டுறது ரொம்ப கஷ்டமாயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த புது கார்பன் ப்ரஷ் தான் மாற்ற போகிறோம். இது ஹீரோவது பார்த்திங்கன்னா ஒரிஜினல் 270 ரூபா வருது. ஹீரோ ஒரிஜினல் தான் இது. இப்போ இந்த புது கார்பன் ப்ரஷ் தான் மாற்ற போகிறோம். இதுக்கும் பழசுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். இது கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தேஞ்சு போயிருக்கு. ஆனால் ஓடும். அது கஸ்டமர் சொன்னதுனால இப்போ மாற்றுறோம். சரி, ஓகே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாசிட்டிவ் கார்பன் ப்ரஷ்ஷை வெளியே எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த நோஸ் பிளேயர் மாதிரி வச்சுக்கிட்டு இந்த கம்பி பிளேட்டை பிடிச்சி வெளியே இழுத்திங்கன்னா அது அழகாக வெளில வந்துடும். ஏன்னா அதை நிறைய பேர் கரெக்டு தெரியாமல் உடச்சிருவாங்க. இதை அப்படியே எடுத்திங்கன்னா அந்த ராடு வந்து ஸ்ட்ரைட்டாக வெளில வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அதை வெளில எடுத்துடலாம் ஈஸியாக. அவ்வளோதான், சிம்பிளாக வந்துடும். இல்லை பெரிய விஷயமே இல்லை. இது ஒரு ஜிக்ஸாக்காக உள்ளே லாக் பண்ணியிருப்பாங்க. இப்படி வச்சு இதை திருப்பி வச்சுருப்பாங்க. அதனால் நிறைய பேர் எடுக்க தெரியாமல் உடச்சிருவாங்க. அந்த பிளாஸ்டிக் உடச்சிருவாங்க. அது மாதிரி ஈஸியாக எடுத்திங்கன்னா வெளில வந்துடும், சிம்பிளாக வந்துடும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணோன்னா, நம்ம இந்த 3 ஸ்க்ரூ ஆல்ரெடி கழட்டிட்டோம். இப்போ 4ஆவதாக ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, அதை கழட்டினோன்னா நம்ம வந்து கியர்ஸ் எல்லாம் வந்து வெளில எடுத்து அதை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா சில வண்டியில் வந்து நம்ம செல்ஃப் போடும்போது கரகரன்னு சவுண்டு வரும் செல்ஃப் மோட்டர்லேருந்து. அது எதனால் பார்த்தீங்கன்னா, செல்ஃப் மோட்ரு ஆர்மேச்சரோட பேரிங் போயிருந்தாலும் வரும். இந்த மாதிரி ப்ரோ வண்டிகளில் பார்த்தீங்கன்னா இதில் வர கியர்ஸில் வந்து லூப்ரிகேஷன் இல்லாமல் அது ரொம்ப அதிகமான சவுண்டு கொடுக்கும். கரகரன்னு ஓடும்போது என்ன ஆகுனா, லூப்ரிகேஷன் இல்லாததுனால நமக்கு நாய்ஸும் வைப்ரேஷனும் வரும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த ஸ்க்ரூ கழட்டி எடுத்திங்கன்னா இந்த கியரை நம்ம பார்க்க முடியும். இதில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு க்ரீஸ் அப்ளை பண்ணணும். இந்த கியர் நம்ம வெளியே எடுத்துடலாம். இதுலேயும் ஒரு பேரிங் வரும், பார்த்து தெரியும் உங்களுக்கு. இப்போ அதாவது இந்த ஆர்மேச்சர் வந்து இதில் கனெக்ட் ஆகும். இது சுற்றும் போது என்ன ஆகுனா, இந்த கியர் சுற்றும் போது செல்ஃப் மோட்டர் நம்ம மேக்னெட்டில் கனெக்ட் பண்ணிடுற இந்த சாஃப்ட்டு சுத்தம். அப்போ செல்ஃப் மோட்ரு மேக்னெட்டு சுத்தம், மேக்னெட் வந்து இன்ஜினை சுற்றி இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும். இந்த மெத்தடில் தான் வேலை செய்யுது. இந்த ப்ரோ மோட்டர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக பக்காவாக இந்த பழைய க்ரீஸ்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு புதுசாக க்ரீஸ் அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் பக்காவாக. இதில் பார்த்திங்கன்னா இந்த கியர்ஸ்லாம் க்ரீஸ் போட்டுடலாம். ஏன்னா அந்த மாதிரி க்ரீஸ் லூப்ரிகேட் பண்ணும்போது அதனால லைஃப் வரும். அது நமக்கு மோட்டரும் வந்து நாய்ஸ் இல்லாமல் ஸ்மூத்தாக ரன் ஆகும். செல் போடும்போது நாய்ஸ் வராது. இந்த பேரிங்லாம் செக் பண்ணணும். பேரிங்கில் ஏதாவது ஷேக் இருந்தாலோ இல்லை சுற்றும் போது நாய்ஸ் எதனா வந்துச்சுன்னா பேரிங்கை மாற்றிடணும். இந்த பேரிங்லாம் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷேக் எதுவும் வரல. இது வந்து சீல்டு பேரிங்கு, நம்ம அதில் க்ரீஸ் அப்ளை பண்ண முடியாது. பேரிங் வந்து ரீப்ளேஸ் தான் பண்ண முடியும். அடுத்து நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். அதை பார்த்திங்கன்னா அந்த பொசிஷனில் உட்கார வச்சுட்டு இந்த கப்பு அதே மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இதில் அடியில் கொஞ்சம் க்ரீஸ் வச்சுக்கலாம், நல்லா ஸ்மூத்தாக ரன் ஆகும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும், நாய்ஸ் எதுவும் வராது. சப்போஸ் அந்த பேரிங்கில் ஏதாவது ஷேக் எதனா இருந்துச்சுன்னா நம்ம பேரிங் வந்து புதுசாக மாற்றிடலாம். அது எல்லா பேரிங்குமே கடையில் கிடைக்கும், ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் கிடைக்கும், மாற்றிக்கலாம். அந்த ஒரு போல்ட்டு மட்டும் டைட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த ஆர்மேச்சரில் இந்த மாதிரி கார்பன் தூசுலாம் படிஞ்சிருக்குல்ல, நல்லா எமர் ஷீட் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த பேரிங் கண்டிஷன் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்மூத்தாக சுற்றுது, ஷேக் எதுவும் இல்லை, நல்லாயிருக்கு பேரிங் இது. இப்போ நம்ம அடுத்து அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம புது கார்பன் ப்ரஷ்ஷை அந்த கரெக்டாக அந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டு அதை ஜிக்ஸாக்காக திருப்பணும். இது மாதிரி திருப்பிட்டிங்கன்னா லாக் ஆகிடும். இப்படி திருப்பி எடுத்தால் மட்டும்தான் வெளில வரும். ஜிக்ஸாக்காக இருக்கும் ஹோல்ஸ். அதில் இது மாதிரி லாக் பண்ணிட்டு அதை அந்த ஹோல்ஸ்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாப்பர் வைக்கணும். அதாவது அடியில் வந்து பிளேட் சொல்லுவாங்க. எதுக்காகனா கார்பன் ப்ரஷ் வந்து கீழே மோட்டரோட பாடி ஆகாம இருக்கிறதுக்காக கொடுப்பாங்க. அதை
இதை லைட்டாக க்ரீஸ் வச்சுட்டு சும்மா லைட்டாக வச்சா போதும், அது ஒட்டுறதுக்காக தான். அதில் இந்த பிளேட்டை ஒட்ட வச்சிடலாம். ஒட்ட வச்சிட்டிங்கன்னா அது கீழே விழாது. அவ்வளோதான். இப்போ அந்த பிளேட் வந்து கீழே விழாது நமக்கு. இப்போ நம்ம பொசிஷனில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறோம். அவ்வளோதான். அதே மாதிரி எப்படி வெளியே எடுத்தோமோ அதே மாதிரி அதை அழுத்தி உள்ள தள்ள வேண்டியது தான். வேலை முடிஞ்சிச்சு. பாசிட்டிவ் டெர்மினலாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அடுத்து நெகட்டிவ் டெர்மினலுக்கு ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிடலாம். இப்போ நம்ம நெகட்டிவ் டெர்மினலை அந்த ஸ்க்ரூவோட வச்சு அதில் டைட் பண்ணிடலாம். இந்த ஸ்க்ரூலாம் மீடியம் டைட் வச்சாலே போதும், ஓவர் டைட் வைக்கக்கூடாது. இப்போ நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். 2 டெர்மினலையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கார்பன் ப்ரஷ் பாடியோட இன்னொரு போல்டு ஃபிக்ஸ் பண்ணிடலாம். க்ரீஸ் பட்டதால் கை வழுக்குது, வேறு எதுவும் இல்லை. இப்போ நம்ம 2 கார்பன் ப்ரஷ்ஷை மாட்டி முடிச்சிட்டோம். அடுத்து ஸ்ப்ரிங்கு வச்சு அதை சட்லி போட்டு லாக் பண்ணிடலாம். ஸ்ப்ரிங்கை ஃபுல்லாக இன்சர்ட் பண்ணலாம். இன்சர்ட் பண்ணிட்டு இந்த கார்பன் ப்ரஷ்ஷை கரெக்டாக அந்த ஸ்டெப்புக்குள்ளே படிய வச்சுக்கணும். அப்படின்னு தெரியும், அழகாக உள்ளே போச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு கிளிப்பு போட்டு அதை லாக் பண்ணிடலாம். இப்போ கிளிப்பு போட்டு லாக் பண்ண மாதிரி அதே மாதிரி அந்த இன்னொரு டெர்மினலையும் கிளிப்பு போட்டு லாக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்ப்ரிங்கு போட்டு அதுக்கப்புறம் இந்த பாசிட்டிவ் கார்பன் ப்ரஷ்ஷை வச்சுட்டு இப்போ இந்த கார்பன் ப்ரஷ்லேயும் ஸ்ப்ரிங்கு போட்டு லாக் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு ரெண்டுமே. அடுத்து என்ன பண்ணோன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆர்மச்சூரை அது உள்ளே இன்சர்ட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கிளிப்பை எடுத்துருவோம். வேலை முடிஞ்சு கரெக்டாக சுற்றுது, நமக்கு பிரச்சனை இல்லை. 2 டெர்மினலும் கரெக்டாக டச் ஆகிருக்கு. இப்போ நம்ம வேலை கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அந்த ஓரிங் போடணும். ஞாபகமாக ஓரிங் போடாமல் விட்டுட்டோன்னா தண்ணி உள்ளே போயிடும், அப்புறம் மோட்டர் வேஸ்ட்டாக போயிடும். ஓரிங் போட்டு நம்ம அந்த மேக்னெட்டை அந்த ஆர்மேச்சருக்குள்ளே கவுத்துடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இந்த 3 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிப்போம். இந்த மேக்னெட்டை பொறுத்த வரைக்கும் அது எந்த பொசிஷன்லேயும் மாறாது, ஒரே ஃபிக்ஸடான பொசிஷனில் தான் இருக்கும், மாற்றிலாம் மாட்ட முடியாது. அதனால் மோட்டர் வந்து ரிவர்ஸில் ஓடுன்ற பயம்லாம் தேவையில்லை. இது ரிவர்ஸில் ஓடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த 3 ஸ்க்ரூ நல்லா ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். ஓவர் டைட் பண்ணதால் ஃபுல் டைட் பண்ணால் போதும். அவ்வளோதான், டைட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த பாசிட்டிவ் டெர்மினலில் நம்ம கனெக்ட் அந்த ஒயரை கனெக்ட் பண்ணிடலாம். ஏன்னா இது வண்டியில் மாட்டி கனெக்ட் பண்ண முடியாது, வெளியிலே கனெக்ட் பண்ணிடலாம். இந்த கப்பில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு சின்ன ஸ்க்ரூ இருக்கும், அந்த ஸ்க்ரூவை போட்டு லாக் பண்ணிப்போம். அவ்வளோதான். ஓகே, வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம மோட்டர் ரெடி ஆகிடுச்சு. மோட்டர் வந்து நம்ம இப்போ வண்டியில் மாட்டிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போதைக்கு இந்த வண்டியில் கொஞ்சம் சில்லறை வேலைலாம் போயிட்டுருக்கு, ஹேண்டில் பார்லாம் மாற்றிட்டுருக்காங்க. அதனால் மோட்டர் வந்து வண்டியில் மாட்டி செக் பண்ண முடியாது. நம்ம பேட்டரி சார்ஜரில் மோட்டர் செக் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பேட்டரி சார்ஜர். இதுலேருந்து நமக்கு 2 ஒயர் வரும், பாசிட்டிவ் நெகட்டிவ் 2 ஒயர் வரும் பேட்டரி சார்ஜர்லேருந்து. நம்ம பாசிட்டிவை மோட்டரோட பாசிட்டிவில் கொடுத்துடலாம். மோட்டரோட பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணிட்டு நெகட்டிவை பாடியில் வச்சாலே மோட்டர் வந்து ரன் ஆகும். இப்போ இருங்க ஒரு நிமிஷம், ஸ்விட்ச் ஆன் பண்ணேன். இப்போ நான் அதாவது சார்ஜரோட பாசிட்டிவாக மோட்டரில் கொடுத்துட்டேன். நெகட்டிவ் வச்சோடனே மோட்டர் ரன் ஆகுது. மோட்டர் நல்லா ஸ்மூத்தாக சுற்றுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சவுண்டுமே வரல. இப்போ மோட்டரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக எந்த நாய்ஸும் வரல, ஸ்மூத்தாக இருக்குது. மோட்டர் வந்து நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். பேரிங் நாய்ஸ் எதுவும் வரல, கியர் நாய்ஸ்லாம் வரல. லூப்ரிகேட் பண்ணதால் பக்காவாக ஸ்மூத்தாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு ஹீரோ ஹோண்டா ப்ரோ மாடல் பைக்ஸ், அந்த வண்டிக்கெலாம் எப்படி நம்ம செல்ஃப் மோட்டர் சர்வீஸ் பண்ணோம், கார்பன் ப்ரஷ் போயிடுச்சு எப்படி மாற்றணும்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.